Hi friends, நீங்கள் இன்னும் ஓல்டாம்ஸ் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை சூஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற ஒவ்வொரு வீடியோக்கும் உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். ஹாய் ஹலோ வெல்கம் காய்ஸ், திஸ் இஸ் ஓல்டாம்ஸ். இந்த வீடியோவில் இந்த 8 இன்ச் அவார்டு சப்வூஃபரோட அன்பாக்சிங் ப்ளஸ் அதோட ஆடியோ ரிசல்ட் எப்படி இருக்குங்கிறத பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாக்ஸை ஓப்பன் பண்ணி சப்வூஃபரை வெளியே எடுத்துடலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா சப்வூஃபர். பார்க்கறதுக்கு நல்ல ஷைனிங்காக இருக்குது. நல்ல ஒரு கோல்டன் கலரில் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. மேக்னெட்டும் பார்த்திங்கன்னா நல்ல ஹெவியாக தான் கொடுத்துருக்காங்க. இந்த சப்வூஃபரோட மாடல் நம்பர் பார்த்திங்கன்னா SW880PS. நான் வச்சுருக்க சப்வூஃபர் பார்த்திங்கன்னா 8 ohms 80 watts RMS கொண்ட சப்வூஃபர். இவங்க மென்ஷன் பண்ணிக்கிறது பார்த்திங்கன்னா RMS வாட்ஸ் மட்டும்தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. PMPO வாட்ஸ் மென்ஷன் பண்ணலை. அதாவது பீக் மொமெண்டரி பவர் அவுட்புட் அப்படின்னு சொல்லுவாங்க. JBL சப்வூஃபர்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சப்வூஃபரோட முன்பக்கத்தில் 1200 watts 1300 watts 1500 wattsன்னு எல்லாமே அபோவ் 1000லேயே உங்களோட வாட்ஸை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அந்த சப்வூஃபர்ஸோட கான்ஃபிகரேஷன் எடுத்து பார்த்திங்கன்னா தெரியும். அதோட RMS பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். பீக் பவர் பார்த்திங்கன்னா எப்போவும் அதிகமாக தான் இருக்கும். RMS வாட்ஸ் பார்த்திங்கன்னா அதை விட கம்மியாக தான் இருக்கும். அதனால தான் பீக் பவரை நல்ல பெரிய எழுத்தில் சப்வூஃபர்லேயே மென்ஷன் பண்ணிடுறாங்க. RMSஸை பார்த்திங்கன்னா யூசர் மேனுவலில் மட்டும்தான் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இந்த சப்வூஃபரில் பார்த்திங்கன்னா 80 watts RMSங்கிறத சப்வூஃபர்லேயே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பட் பீக் பவர் மென்ஷன் பண்ணலை. இந்த சப்வூஃபர் பார்த்திங்கன்னா நல்லா குவாலிட்டியாக ரெடி பண்ணியிருக்காங்க. சப்வூஃபர் கோனும் பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டியான கோன் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. மேக்னெட்டும் பார்த்திங்கன்னா நல்ல ஹெவியான மேக்னெட் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது சப்வூஃபர் நல்ல குவாலிட்டியாக இருக்குது. சப்வூஃபர் பார்த்திங்கன்னா ரொம்ப ஷைனிங்காக இருக்குது. லைட்டில் காட்டும்போது எப்படி ஷைன் ஆகுதுங்கிறத பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த சப்வூஃபரை பாக்ஸில் ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இந்த பாக்ஸில் தான் பார்த்திங்கன்னா சப்வூஃபரை ஃபிக்ஸ் பண்ண போகிறேன். சப்வூஃபரை வச்சாச்சு. இப்போது கரெக்டாக மார்க் பண்ணி ட்ரில் பண்ணிடலாம். ஒயரிங் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போது ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணிடலாம். இதே மாதிரி நல்ல குவாலிட்டியான ஸ்க்ரூஸ் வாங்கிக்கோங்க. அப்போ தான் டைட் பண்ணும்போது நல்லா டைட் ஆகும். ஸ்க்ரூ டைட் பண்ணும்போது ஸ்க்ரூ டிரைவரை கவனமாக யூஸ் பண்ணணும். இல்லைன்னா அது சப்வூஃபரோட கோனை டேமேஜ் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நம்மளால் எவ்வளோ டைட் வைக்க முடியுமோ அவ்வளோ டைட் வச்சுக்கணும். சப்வூஃபர் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஃபைனல் பார்ட் ஆடியோ டெஸ்டிங். ஆடியோ டெஸ்ட் பண்ணுறதுக்கு என்னோட டெஸ்டிங் ஆம்ப்ளிஃபையரை யூஸ் பண்ண போகிறேன். இதில் பார்த்திங்கன்னா மகாராஜாவோட சப்பு சரவுண்டு சென்டர் போர்டை யூஸ் பண்ணுறேன். மெயின் வால்யூமுக்கு பார்த்திங்கன்னா சக்தி BT போர்டை யூஸ் பண்ணுறேன். இந்த மகாராஜா போர்டில் பார்த்திங்கன்னா ஃப்ரீக்வன்சி கண்ட்ரோல் இருக்குது. ஸோ இந்த சப்வூஃபருக்கு தகுந்த ஃப்ரீக்வன்சியை அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன். ஹெட்ஃபோன்ஸ் யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் ஒரிஜினல் ரிசல்ட்டில் ஒரு 50% உங்களால் கேட்க முடியும். ஆடியோ ப்ளே பண்ணுறேன், கேளுங்க. கேட்டிருப்பீங்க. சப்வூஃபரோட ரிசல்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோஸ் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஓல்டாம்ஸ் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் கைஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.